easy go. Hello guys, welcome back to DBCM channel. இந்த வீடியோ எல்லாமே வரணும்னா டபுள் டோர் வீட்டோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். வேறு லெவல் ட்ரிக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா மாஸ் பண்ணலாம். ஆனால் பார்த்துக்கங்க, அதிகமாக பண்ணாதீங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் ரேங்க் கேமில் பண்ணுறது. இருந்தாலும் ஸ்குவாடாக இருந்தீங்கன்னா மாஸ் பண்ணிடலாம். முதல் ட்ரிக் என்னென்னா கிரேனேடு. எப்படிடா ஸ்குவாடே ரஷ் பண்ணுவானுங்க மேலே, அப்போ வந்துட்டு நீங்கள் கிரேனேட் போடணும். உங்கள் ஸ்குவாட் ரஷ் பண்ணும் போது இப்படி ஒரு கிரேனேட் போடணும், இன்னொரு பக்கம் இப்படி ஒன்று. இப்போ போட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாவோட ரெண்டு பக்கத்துலேயும் கிரேனேட் வெடிக்கும். நாங்கள் போய் டேமேஜ் காமிச்சோம்ல, அதுதான் மாஸ் பண்ணிடலாம். ஸ்னைப் பண்ணலாம், இங்கேருந்து அங்கே ஸ்னைப் பண்ணலாம். அது எப்படிடா பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, மேலே இங்கேருந்து நம்மளை இங்கே எனிமி கடுப்பேற்றிட்டு இருப்பான். அவன் வந்து ஃபுல் டேமேஜ் கொடுத்துட்டிங்கன்னா இடத்த விட்டு நகர மாட்டான், அங்கேயே தான் இருப்பான். நீ அதனால் என்ன பண்ணோன்னா, கீழே இருப்பீங்கன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டே தான் இருப்பான். நல்ல பிளேயராக இருந்தால் ஏறிடுவான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பின்னாடிலேருந்து அப்படியே தலைமையிலே வச்சுட்டு மாஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டா லைக்கை தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. இதெல்லாம் சோலோவில் பண்ணலாம். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது கிளாஸ் ஸ்குவாட்லேயும் பண்ணலாம். எனிமி வந்துட்டு லொக்கேஷன் வெளியே எடுக்கிற இடத்த பார்க்கணும். க்ளோவில் உடச்சி விட்ருங்க முடிஞ்ச அளவுக்கு. இதை கொஞ்சம் நேரம் பண்ணுங்கள், ரொம்ப நேரம் பண்ணாதீங்க. என்ன பண்ணணும், இந்த டப்பா மேலே ஏறி நின்றுட்டு சொன்ன மாதிரி க்ளோவல் போட்டாலும் அது மேலே ஏறி நின்று இப்படி பண்ணால் ஒரு ஒரு உலகமே தெரியுது. டீம்மேட் ஓடுறான் பாருங்கள், வெளியே ஓடனா காமிக்கும். அது ப்ரூஃபுக்காக தான் இதை பண்ணோம். இதெல்லாம் பண்ணுங்கள், வேறு லெவல் பண்ணிடலாம். ஸ்குவாடே எவனாவது வெளியே இருந்தானா மேக்ஸிமம் எவனும் க்ளோவால் பார்க்க மாட்டான். பார்த்தானா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஸ்குவாடாக இருந்து சர்வே பண்ணோம். பின்னாடிலேருந்து எப்படி கொள்வது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வேறு லெவல் யூஸாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு பக்கத்துலேயே எனிமி இருந்தானுங்கன்னா இதெல்லாம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட்டானாலாம் வச்சுட்டு வராதிங்க, கண்டுபிடிச்சிருவானுங்க. பேன் வச்சுக்கோங்க, இல்லை எதுவுமே வச்சுக்காதீங்க. இங்கே அப்படியே கமுக்கமாக உட்காந்துடணும். எனிமி வந்துட்டு இங்கே உட்காந்துட்டு லூட் அடிப்பான், எதாவது பண்ணுவான். அப்படியே ஷார்ட் கன் வச்சுட்டு மண்டை மேலே நாள் வச்சுட்டு எமௌண்ட்டை போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். சத்தம் கொஞ்சம் கூட போடாதீங்க, அலர்ட் ஆயிடுவான். அப்புறம் வந்து பால்கனி ஹவுஸ் பின்னாடிலேருந்து எப்படி வர்றது இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன பண்ணோன்னா வேறு எதுவும் கிடையாது, இந்த மாதிரி போயிட்டு இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இதெல்லாம் யாரா பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, சில டைப் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்படி பண்ணுங்கள். அளவு கம்மியாக இருக்கும்போது இதெல்லாம் பண்ணலாம். அதிகமாக இருந்தாங்கன்னா எங்கேருந்து அடிக்கிறானுங்கன்னே கூட தெரியாது. பொறுமையாக இங்கே வந்துட்டு உக்காந்துருங்க. இதில் மேலே நின்றுட்டு பொறுமையாக வாங்க. சில லூசு பசங்களும் இருப்பானுங்க, மொரட்டு சர்வேவர். அவனுங்களாம் கண்டுபிடிக்க மாட்டானுங்க, முடிச்சு விட்றலாம். வேறு லெவல் ட்ரிக் இது. இதை பண்ணிங்கன்னா நீங்கள் மாஸ் பண்ணலாம். ஸ்குவாடாக இருந்தால் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு மேலே எவனாவது இருக்கானா, அவன் கரண்ட் லொக்கேஷனுங்க, அவன் கரெக்டாக எங்கே இருக்காங்கிற வழியே இதில் தெரியும். கரெக்டாக அங்கே ஜீப்பு நிறுத்திடுங்க. ஜீப்புன்ற பார்த்தீங்களா, மான்ஸ்டர் ட்ரக்கை நிறுத்திட்டு அவன் மேலே எங்கே இருக்கானோ அசால்ட்டாக தெரியும். அப்படியே கரெக்டாக அவன் இந்த இடத்துல லேண்ட்மைன் வச்சுருக்கான், இது வச்சுருக்கான், அது வச்சுருக்கான். நீங்கள் அசால்ட்டாக சொல்லிவிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மீதி 3 பேர் மேலே ஏறி அவ்வளோதான், மாஸ் பண்ணிவிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வராது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான். இதை ரொம்ப நேரம் ஆகும். நாங்களே ஏதோ ஃபஸ்ட்டு ட்ரைலேயே வந்துச்சு. இதெல்லாம் ஒரே நாளில் எடுத்தது இந்த மொத்த வீடியோவும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். அது ரூம் கார்டெலாம் நாங்கள் போடுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை. கிளாசிக்கில் கிரேனைட் போட்டாங்கன்னா இப்படி ஒரு க்ளோவால் போடுங்க. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி க்ளோவால் போட்டிங்கன்னா 2 பக்கத்துலேருந்து கிரேனைட் விடுறது நம்மளுக்கு தவிர்க்கப்படும். இன்னொரு கிரேனைட் ட்ரிக் சொன்னல, அதை பண்ணிங்கன்னா அப்போ மாட்டிப்பீங்க இந்த க்ளோவால் போட்டால். சரியா, இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஒரு க்ளோவால் எப்போவும் போட்டு வச்சுக்கோங்க. இதை போட்டுட்டிங்கன்னா செம யூஸ். எனிமி மேலே ஏறினானா அந்த சைட்லேருந்து இப்போ நீங்கள் ஃபுல் டேமேஜ் கொடுத்தீங்கன்னா ஃபுல் கன்ஃபியூஸில் இருப்பான். அப்படியே லேண்ட்மைனில் லைஃப் குறையும். அவள் தான் முடிச்சு விட்ற வேண்டியதான். ஒரு 4 புல்லட் சுட்டா பையன் நாக்கிடுவான், மாஸ் பண்ண வேண்டியதான். இதெல்லாம் சோலோவில் யூஸ் ஆகும், ஸ்குவாடில் எல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். என்ன பண்ணணும்னா, ரஷ் பண்ணும்போது ஒரு ட்ரிக்கு, இப்படி ஒரு க்ளோவால் போட்டு இப்படி உட்காந்துக்கோங்க. லேண்ட்மைன் வச்சானா ஃபுல் செக் பண்ணிடுங்க, தரவாக செக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இந்த மாதிரி க்ளோவால் பின்னாடி ஒளிஞ்சு சுட்டிங்கன்னா மாஸ் பண்ணிடலாம். எவனும் மோஸ்ட்டாக லேண்ட்மைனில் இங்கே வைக்க மாட்டான். சப்போஸ் வச்சானுங்கன்னா முடிச்சிடலாம். நாங்கள் சொல்கிற ட்ரிக்கு பொச்சினாக்கில் மட்டும் இல்லை, பீக்லேயும் யூஸ் ஆகும். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ளே எவனாலும் ஏற முடியாது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் தான் மேலே வர்றதுக்கு. இல்லை இந்த பின் வழியாக நாங்கள் சொன்ன க்ளோவால் ட்ரிக் யூஸ் பண்ணலாம். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏன்னா யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரி ஒழுங்காக வண்டியை மேலே கொண்டு வந்துட்டு இந்த ப்ளூ கலர் காரில் தான் பண்ணணும். ஆட்டோவில் ட்ரை பண்ணால் அசால்ட்டாக மேலே குதிச்சுட்டு வந்துடலாம். மான்ஸ்டர் ட்ரக்கை இவ்வளோ தூரம் எல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது, உங்களாலே உள்ளே போக முடியாது. இந்த மாதிரி பண்ணிட்டு கீழே வெடிச்சு விட்ருங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, என்னடா இது டே, இதெல்லாம் என்னடா ப்ரொடெக்ஷனாக இருக்க போகுது, அசால்ட்டாக மேலே வந்துடுவானுங்கன்னு. இப்போ எனிமியோட வியூலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். அவனால் வர முடியாது. டீம்மேட்டு எனிமிலாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், ஏன்னா எல்லோரும் ஒரே சைஸில் தான் இருப்போம். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி வெளியே வர முடியாது. குதிச்சு வந்தாலும் உங்களுக்கு சவுண்டு கேட்டுரும். கரெக்டாக கீழே ஏறி அடிக்கலாம். நீங்கள் இங்கேருந்து எனிமியை சுடலாம்,
ஆனால் டீம்மேட்னால உங்களுக்கு ரெட் டாட் காமிக்கல. சரி விடுங்க, அது வந்து எனிமி வந்தானா உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கும். இப்போ நானே போய் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு குதிங்க. எந்த பக்கத்துலேருந்து குதிச்சாலும் மேலே ஏற முடியாது பாருங்கள். சைடில் குதிச்சாலும் ஏற முடியாது, என்ன பண்ணாலும் ஏற முடியாது. இந்த சைடில் தான் வர முடியும், இந்த சைட்லேருந்தும் வர முடியாது. ஏன்னா அந்த உடஞ்சி போன அந்த டோரை நம்மளை பிளாக் பண்ணும். ஸோ வேறு லெவல் பண்ணிடலாம். மேலே இடிக்கும், எவனாலையும் வர முடியாது. தனியாலாம் சர்வே பண்ணிங்கன்னா மாஸ் பண்ணிடலாம் இங்கே. ஆனால் மோஸ்ட்டாக டாட் ஜோன்லாம் இங்கே வராது. ஸோ பண்ணுங்கள், ரொம்ப அதிகமாக இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. லேண்ட்மைன் இது வேறு லெவல் யூஸு, இது கண்டிப்பாக எல்லோரும் பண்ணுங்கள். அந்த எஜ்ஜில் லேண்ட்மைன் வைக்கிறது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வழக்கமாக என்ன பண்ணுவானுங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரத்தில் இப்படி குச்சா வேணால் இந்த லேண்ட்மைன் வெடிக்கும். ஆனால் எவனும் இங்கெல்லாம் குதிக்க மாட்டான். என்ன பண்ணுவோன்னு நம்ம வழக்கமாக பண்ணுவோன்னா இந்த இடத்துல போயிட்டு அப்படியே லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குதிக்கிறது. அது வெடிக்கலையா, சரி லேண்ட்மைன் இல்லைன்னு மேலே ஏறிடும் குருட்டுத்தனமாக. இதுதான் நம்ம பண்ணக்கூடாது. இப்போ என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு நான் வந்து வியூ காமிக்கிறேன் பாருங்கள். எனிமியோட வியூலேருந்து கரெக்டாக மேலே வருவானா அப்படிதான் வெடிச்சிருமா, மாஸ்க் காட்டுற வேண்டியது தான். கண்டிப்பாக நாக் ஏறுவான். வேறு லெவல் பண்ணிவிட்டு 4 அமௌண்ட்டை போட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். 12வது ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பிங். இது பொச்சினாக்கில் மட்டும்தான் பண்ண முடியும். இது என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி நைஸாக குதிச்சுட்டு பொறுமையாக ஸ்கோப் வச்சு அடிச்சிட வேண்டியது தான். சைலன்சர் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் மாஸ் பண்ணிடலாம், வேறு பிரச்சனையே கிடையாது. 13வது ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கிரேனேட் ட்ரிக் தான். இந்த பக்கம் பிச்சார மாதிரி ஒன்று போட்டுட்டு ஃப்ளாஷ்பேங்கும் போடலாம், இல்லை 2 கிரேனேடும் போடுங்க. செமையாக வெடிக்கும், மேலே 2 பக்கத்துலேயும் வெடிச்சிடும். அப்புறம் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு க்ளோவால் ட்ரிக் தான். இப்படி ஒரு க்ளோவால் போட்டுருங்க. எனிமி இப்போ ஏறுறானா இப்படி ஒரு க்ளோவால் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் போயிடலாம். போயிட்டு இங்கே இந்த இடத்துல இன்னொரு லேண்ட்மைன் வச்சுட்டு வந்துடுங்க. இங்கே என்னடா வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது செம்ம யூஸ் ஆனது தான். வெயிட் பண்ணால் உங்களுக்கு தெரியும். எனிமி இப்போ மேலே ஏறுறானா அவன் வந்துட்டு ஃபுல்லாக அவன் வந்துட்டு இந்த மாதிரி அடிச்சுட்டே இருக்கும் போது அவன் டப்பா பின்னாடி தான் உட்காருவான். கரெக்டாக டப்பா பின்னாடி உட்காரும் போது அவன் அப்படியே லேண்ட்மைன் வெடித்து அவன் செத்துருவான். லேண்ட்மைன் கண்டிப்பாக லைஃப் குறைக்கும். ஸோ அவனை போட்டு மாஸ்க் காட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தான். அடுத்த ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். அவன் தான் எனிமி, அவள் தான். அவனுக்கு ஃபுல் லைஃப் குறைஞ்சிதா மாஸ் பண்ணிடலாம். அவனும் க்ளோவால் வச்சுருந்தானா கொஞ்சம் கஷ்டம் தான். க்ளோவால் போட்டுருவானுங்க நிறைய பேர். பண்ணாமல் இருந்தால் க்ளோவால் இல்லைனா யூஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட்மைன் ட்ரிக் தான். இப்படி பண்ணிட்டு இங்கே ஒரு லேண்ட்மைன் மட்டும் வச்சு விட்ருங்க. அந்த மேலே ஏறிட்டு லேண்ட்மைன் பார்த்தீங்கன்னா தெரியாது, செக் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஏறி குச்சானாலும் டேமேஜ் வாங்கிடுவான். இங்கெல்லாம் எவனும் வைப்பாங்கிறத கெஸ் கூட பண்ண மாட்டான். இந்த வாசலில் வைப்போம் அப்படி தான் நினச்சிப்பான். இந்த வேறு லெவல் பண்ணிடலாம். இப்படி பண்ணிங்கன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எனிமி கரெக்டாக மேலே ஏறுவானா, ஷார்ட் ரேஞ்சு கன்று வச்சுக்கோங்க. அவள் தான் அவன் மேலே கண்டிப்பாக சவுண்டு கேட்கும் ஏறினானா. கரெக்டாக அவன் ஏறும்போது நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லாம். மேலே அவனே அவன் டேமேஜ் வாங்கிப்பான். தலைமையிலே 4 லிஸ்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸ்குவாடே ஏறினானுங்கன்னா ஸ்குவாடுக்கே ஃபுல் டேமேஜ் விடும். உங்கள் ஸ்குவாடை வச்சு நீங்கள் அவங்களை செஞ்சு விட்டுடலாம். வேறு எதுவும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். 100 சப்ஸ்கிரைபர் இன்னும் வரும். ஒரு சப்ஸ்கிரைப் தான் வேணும். நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் வாய் கொளருது. ஸோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கிவ்அவே கொடுத்துட்டு மாஸ் பண்ணிடலாம். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதை லைக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். பை பாய்.